Hello guys, welcome to Puppy's Diary. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு புதுசா ஒரு வீடியோ தான். என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா actually நம்ம கூட ரெண்டு பேர் வீடியோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நக்ஷத்ரா ஆசின்னு அவங்க லாக்டவுன் முன்னாடி ஊருக்கு போயிட்டாங்க. எந்த ஊருன்னு பாத்தீங்கன்னா மைசூருக்கு போயிருக்காங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அவங்கள பார்க்கிறதுக்காக நம்ம மைசூர் போக போறோம். அதுதான் இந்த vlog. இந்த vlog ஃபுல்லா கண்டினியூவா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி போகிறோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் கிளம்பிடுவோம். ஒருத்தர் வராங்க, அவங்களோட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது கிளம்புனோம்னா அங்கே போயிட்டு போகிற வழியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த vlog. இதை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இங்கேருந்து போகிற வழியில் சுத்தமாக மழையெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லா இருந்துச்சு போகிற வழியில். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆசனூர்லாம் தாண்டினதுமே செம்ம மழை ஆயிடுச்சு. பட் நல்லா இருந்துச்சு போக போக.
பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தே நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். No, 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 no. அவ்வளோதான் கைஸ், நாங்கள் இதோட இந்த vlog முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் vlogல நாங்கள் நட்சத்திராவை மீட் பண்ணது, அப்புறம் அங்கே என்னென்ன பண்ணுறோங்கிறத நெக்ஸ்ட் vlogல போடுறோம். கண்டிப்பாக ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். அது வரையும் டாட்டா, பாய் பாய்.